அழகான காட்டுல இருந்த நதியோட பக்கத்துல ஒரு உடைஞ்ச மர வீடு ஒண்ணு இருந்துச்சு. அந்த வீட்டுக்குள்ள மீனுக்குருவி தான் முட்டை கூட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சு. ஆகா, என் முட்டை பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு. நான் ஒவ்வொரு நாளையும் எண்ணிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் என் முட்டையில இருந்து என்னோட குழந்தை வெளியே வந்துடும். அதே நேரத்துல அந்த நதிக்கரையோட பக்கத்துல ஒரு பெரிய மரம் ஒண்ணு இருந்துச்சு. இந்த மரத்து மேல ராணிங்கிற ஒரு காகம் கூடு கட்டி வாழ்ந்து வந்துச்சு. ராணி காகத்தோட வீட்லயும் ஒரு முட்டை இருந்துச்சு. மீனுக்குருவியும் ராணி காகமும் ரொம்ப நல்ல நண்பர்களா இருந்தாங்க. தினமும் ரெண்டு பறவைகளும் ஒன்னா சேர்ந்து காட்டுல பல்வேறு இடங்களுக்கு உணவு தேடி பறந்து போவாங்க. ஒரு நாள் மீனுக்குருவி தான் தோழி ராணி கிட்ட எப்படி சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ராணி, உனக்கு விஷயம் தெரியுமா? இன்னும் 2 நாள்ல காட்டுல மழைக்காலம் ஆரம்பிக்க போகுதான். நான் வீடு கட்டுறதுக்காக விறகு